Assalamu alaikum. Hi guys. Hope everyone's safe. இந்த வீடியோவில் என்ன காட்ட போகிறேன்னு சொன்னால் ஒரு செரி ஜூஸ் ஒன்று செய்கிற மாதிரி அதை மாதிரி விரலு அச்சார் ஒன்று செய்கிற மாதிரி அதோட கொஞ்சம் ரெண்டும் வீடியோஸும் ஆட் பண்ணிக்கி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்ன சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சைடு இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நான் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செரியோட டேஸ்ட் எப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் இனிப்பு புளி ரெண்டும் மிக்ஸ் தான். ஆனால் அதில் நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் ஒன்றைக்கு பழுத்தது ரெட் கலரானதில் இல்லாட்டி மெரூனா வினத்தில் இந்த ஃப்ரூட்ஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஈக்கிற ஒசக்கையால் அழைக்கிற ஸ்டெம்மை மட்டும் ரிமூவ் பண்ணிடணும். பிளெண்டர் ஜாரில் இந்த செரியை ஆட் பண்ணி சால்ட் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணி அதோட எங்களுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணி ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணுவோம். மேலும் நான் பிளெயின் வாட்டர் தான் யூஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணினேன். தேவையான ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. ஜூஸ் செஞ்சதுக்கு பிறகு பிளெண்ட் பண்ணி இப்போ நான் கிளாஸில் ஜூஸை போர் பண்ணிக்கொள்கிறேன். இந்த ஜூஸ்ட கலரை பாருங்கள், நல்ல ஒரு ஐ கேச்சிங் கலர் உண்டு. நாங்கள் இந்த ஃப்ரூட்டை சும்மா தின்றதையும் விட ஜூஸ் அடித்து குடித்தா நல்ல ஒரு டேஸ்ட். சின்னவங்கலேருந்து பெரியவங்க மட்டும் விரும்பி குடித்தாங்க எங்கள் வீட்டில். இப்போ வாங்க நாங்கள் விரலு அச்சாறு செய்வோம். இது விரலு அச்சாறு செய்கிறதுக்கு பழுத்த விரலிக்காய் தான் எடுத்துக்கொள்ளணும். ஐ மீன் ரைப் விரலு. அது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பழுத்த விரலு ஆட் பண்ணி அதை கொஞ்சம் சாப் பண்ணிவிட்டு சுகர் ஆட் பண்ணி ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணி அதோட எங்களோட ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணிக்கொண்டு நல்லா சாப் பண்ணி எடுங்க. இப்போ அச்சாரு இஸ் டன். இது ஒரு பவுல் ஒன்றில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த அச்சாறு செஞ்சிக்கிறேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. யாரெல்லாம் இந்த அச்சாறு விருப்பம்னு சொல்லியும் சொல்லுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் ஸ்கூல் போனதுக்கு பிறகு மட்டும்தான் பேலன்ஸ் வீட்டில். ஸோ அவர் படிக்க கொள்ள ஜிஎம் கிட்ட வச்சுக்கொண்டு தான் படிக்கிற. ஜிக்கு போகவே விடாது. போக்கில் மரம் தூக்கி தூக்கி வச்சு அவரை ட்ரா பண்ணுற கலர் பண்ணுறதெல்லாம் காட்டுற. Hey, where are baby? Peter, where are your baby? Ask me. Your Peter. Hey, they got. இப்போ சரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிளைமேட், சரியான மழை, சரி காற்று, ஒரு பயங்கரமான ஒரு நிலைமை. ஸ்ரீலங்காவில் ஒவ்வொரு சைடில் ஃப்ளட். நாங்கள் எங்களோட காட் கிட்ட அல்லா கிட்ட துவா கேட்போம். அல்லா இதெல்லாம் லேசாக்கி யாருக்கும் எந்த ஒரு டேஞ்சரும் வராமல் அல்லா பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லான்னு சொல்லி எங்களோட சைடில் அது ஒன்றும் இல்லை. ஆனால் மிச்சம் பிளேசஸில் லேண்ட்ஸ்லைட் எல்லாம் வந்திக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் எங்களோட காட் கிட்ட துவா கேட்போம். எல்லாரும் சேஃபாக இருங்க. இதோட என்ன வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். டில் தென் டேக் கேர், பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.